இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். இது வந்து என்கிட்ட ஒரு பயோகல்ச்சர் மார்க்கெட்டிங் பண்ணுற, அதாவது வேஸ்ட் வாட்டர் ட்ரீட்மெண்ட்னாலே என்னன்னு தெரியாமல் அதில் வந்து வேலையே செய்யாமல் ஜஸ்ட் இந்த ப்ராடக்டை வந்து ஏதோ ஒரு நம்ம காய்கறி மாதிரி மார்க்கெட் பண்ணுற ஒரு பர்சனோட கம்யூனிகேஷன் தான் நான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். பாருங்கள், நான் கேட்குற கொஸ்டினுக்கு வந்து அவரால் வந்து ஒரு கொஸ்டின் கூட சரியாக பதில் சொல்ல முடியல. அதேமாரி வந்து அவர் என்ன வேணுமோ, அவருக்கு எந்த பேராமீட்டர்ஸ் என்ன வேணுமோ அதை எதுவுமே அவர் கேட்காம 100 கிலோ போதும், 150 கிலோ போதும் அப்படின்ட்டு அவர் மான ஒரு சேல்ஸை வந்து பண்ணிட்டு போயிட்டே இருக்கார். அவரோட எய்ம் என்னென்னா, எப்படியாவது வந்து அந்த தலைவலியோடு இருக்காங்க இல்லையா, அந்த வந்து பேராமீட்டரை மீட் பண்ணாமல் அந்த ஹெட்டை கூட இருக்காங்க இல்லையா, பிரச்சனையோட இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்கக்கிட்ட ஒரு 100 கிலோ 200 கிலோ கிட்டத்தட்ட 1 லட்சம் 2 லட்சம் ரூபாய்க்கு விற்றுட்டு போகணுன்றது தான் அவரோட எய்ம். பட்டு இது இல்லைங்க, இது வந்து ஒரு பயாலஜிக்கல் சொல்யூஷன். ஸோ வந்து எப்படி பண்ணக்கூடாதுன்றதுக்கு இந்த வீடியோ, அதாவது பயோகல்ச்சரை வந்து எப்படி மார்க்கெட்டிங் பண்ணக்கூடாதுன்றதுக்கு இந்த வீடியோ. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து எப்படிப்பட்டவங்கிட்ட வந்து பயோகல்ச்சர் வாங்கக்கூடாது அப்படின்றதுக்கும் இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முழுமையாக பாருங்கள். ஆனால் சிரிக்காமல், வி ஆர் மேனுஃபேக்சரிங் பயோகல்ச்சர் ஃபார் த ETP அண்ட் STP பிளான்ட். ஓகே, ஸோ ஆர் யூ ஹேவிங் எனி கைண்ட் ஆஃப் ETP அண்ட் STP பிளான் சார் ஓவர் தேர்? Yeah, we having, but we are not using any culture. So you can use the culture there for better performance from the plant. COD, BOD reduction you will get. Color and odor will be removed. Easily you can either reuse the water or safely dispose in the environment. There will be no issue. How it will reduce COD, BOD to reduce, sir? Sir, actually it is consist of 63 different type of bacteria. Okay. Sorry? Our bacteria, our bioculture is consist of 63 different type of bacteria. 63 different types of bacteria, wow. Okay, so we'll put in the directly to the our aeration tank. What will happen? 63 bacteria, that much bacteria you have it, huh? Yes, yes, yes. We are making that bacteria. Can you tell me few bacteria? No. It's some confidential and this also is some our R&D team. I'm from the sales and marketing. Okay, what is my doubt? Our record 63 bacteria for different treatment, but I'm here 3 to 4 bacteria only. No, sir. But if Kaodang only have more than 60 bacteria, sir. Kaodang we are using, they are also having more than bacteria. More than 60 bacteria. So our culture has, this is our innovation only, yeah. He is a scientist, yeah. What is the thesis he submitted? She has done in agriculture environment, sir. Agriculture and environment. Yeah. But it is wastewater treatment is different, right? Yes, yes. But this bacteria are used in same product, na? Nowadays people are treating the water. Agriculture bacteria is different. The wastewater treatment characteristics is different, right? Yes, yes. But she has done some thesis on this also. So she has experience in this textile. Mostly in textile she has done. Textiles, projects and all, research, did you separate textiles, sir? Yeah, so she has done many dyeing industry, how to reduce the dye color from the effluent. So she has done this. How many percentage it is reducing color? More than 95% we are reducing, sir. Color you can get the clarity. More than 95% color? Yes. Okay. Yes. COD, BOD? COD, BOD also more than 95%. Color you can expect 100%, sir. Color will be removed. There is no issue in the so color. So if I'm using your bacteria, then no need the tertiary treatment like UFRO, it is not required, UFRO is required for this. If you are having high TDS, you can use. High TDS, okay, RO, but this is UF not required, because 100% color removed means all the organic load will be removed, I think. Yes. So not required. UF plant I think not required, right? No, ultrafiltration is not required. And majorly if you are using the culture, the RO process will be very efficiently it will be done. Because there will be no efficiency improved, okay. Yeah, efficiency will be improved because there will be no that much load for the RO. Whatever pollutant load will be degraded, only water will go through that RO. So that will be more benefit for you. Only TDS, only other things it will not go. If TDS also we can do little bit, sir. We can reduce little bit, but we will not commit for the TDS. COD, what about the percentage you removed? More than 95%, sir, we can remove. 95% more than. Yeah. We can reduce the more than 95% TSS, COD. TSS? TSS we can remove 98%, sir. TSS is 98%. More than 98% we can remove. TSS. COD, BOD more than 95%. TSS 98%. Color and smell 100%. 100%? Yes.
டோன்ட் மிஸ்டேக் மீ, ஐ அன்ஏபிள் டு ட்ரஸ்ட் யுவர் வேர்ட்ஸ் பிகாஸ் இட் இஸ் வெரி வெரி டிஃபிகல்ட் வாட் யூ ஆர் டெல்லிங் த10,000+ customers. Many industries, API. Can you tell me any big industry, one or two, just one or two? Yes, yes. You know, the one of the biggest API industry, Divi's Laboratories, is having two units. One in Hyderabad, one in Hyderabad, Visakhapatnam. Uh-huh. One is there in Hosur, Reckitt Industries, you know? Which one? Reckitt. It's manufacturing Dettol. Uh-huh. Dettol, this Harpic. You have the case study for that? I have, sir. I can share you some other company. Some company don't give this allowance to visit or number also. Some I have some company's photo before and after, results report and all. I can share with some other company. I can how share many, that. How many, for my plant is a 500 KLD textile plant. Uh-huh. My COD is around 12,000, 8,000 to 12,000 it will come. Okay. So if I, that retention time is around 36 hours. Okay. What about how much cages record for your culture and how many days record for you know Tamil sir, Tamil na? Yeah, Tamil theri. Yeah. One second sir, Tamil. Hello. Yes sir. Sir, சொல்லுங்க sir. வணக்கம் sir. வணக்கம் sir. அதான் இந்த COD reduction பண்ண முடியும் நார் டெக்ஸ்டைல்ஸ்ல. ஆமாமா sir. ஆமாமா. எங்க sir company plant நமக்கு எங்க sir? Plant வந்து எனக்கு வந்து கோயம்புத்தூர்ல. எனக்கு ஒன்னு ராயல் ப்ளூ இருக்கு இல்லையா என்னது இருக்கும் ஒரு 1,500 லிட்டர்
இது வந்து செல்ஃப் லைஃப் வந்து உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 1 இயர் வரைக்கும் இருக்கும் செல்ஃப் லைஃப். இல்ல அப்ப அந்த ட்ரம்ல மிக்ஸ் பண்ணத அப்படியே வெச்சுக்கலாமா? ஆமாடா அப்படியே நீங்க வெச்சுக்கலாம். அப்படியே வெச்சுக்கலாம். ஓகே. அது வந்து நீங்க ஒரு 1 மாசம் வரைக்கும் கன்சூம் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான் வரும். டெய்லி ஒரு 100 லிட்டர்ஸ் நம்ம போட்டுட்டு இருந்தோமா 25 நாள் 30 நாளைக்கு தான் கன்சம்ஷன் வரும். 1000 லிட்டர் அப்பர்பர் பண்ணிக்கணுமா அத? ஆமா 2000 லிட்டர் வரைக்கும் பண்ணிக்கணும். 2000 லிட்டர் வரைக்கும் பண்ணிக்கணும். ஓகே. டெய்லி ஒரு 100 லிட்டர் எல்லாம் எதை வேண்டாம். அதுக்கு அப்படியே சும்மா ஜஸ்ட் மிக்ஸ் பண்ணி சும்மா ஸ்டில் மாதிரி ஏதாவது வச்சிருந்தீங்கன்னா கூட போதும் சார். சரி, இது என்ன பிரைஸ் வரும்? பிரைஸ் வந்து பர் கேஜி வந்து 1800 வரும் சார் உங்களுக்கு. இது வந்து கல்ச்சர். நியூட்ரிஷன் வந்து ஒரு 200 வரும் சார் பர் கேஜி. நியூட்ரிஷன் வந்து 200 வருமா பர் கேஜி? அது வந்து 1500 அப்ப 100 கேஜினா 1.5 லட்சம் 2 லட்சம் 1,30,000 ஏதோ சம்திங் வரும். இதுக்கு ரிசல்ட் கேரண்டி ஏதாவது இருக்கா? கிட்டத்தட்ட நீங்க சொல்ற அமௌண்ட் எங்கேயோ இருக்கு. 2 லட்சத்துக்கிட்ட இருக்கு ரிசல்ட் இருக்குன்னா சார் பிளான் கெப்பாசிட்டி பாருங்க. தாண்டி வந்துடும். ஒன்ஸ் கம்மியாச்சுன்னா டோசேஜும் கம்மி பண்ணிடுவோம். அடுத்த சிஓடி எவ்வளவு நாள்ல கம்மி ஆகும்? சிஓடி அதான் சார் இப்ப நீங்க வந்து 3000 சொல்றீங்களா, 3000 இருந்து நாங்க வந்து ஒரு 500 கிலோ கொண்டு வர முடியும். ஆனா இனிஷியல் டேஸ்ல வந்து ஒரு 1500-1000 அந்த மாதிரி வச்சுக்கீங்க. ஸ்டெப் பை ஸ்டெப் தான் குறையும். ஓகே. ஆமா, ஒன்ஸ் வந்து ஸ்டேபிள் ஆகி குறைய ஒரு ஸ்டேபிள் சப்போஸ் ஒரு 3000 சிஓடி வருது உங்களுக்கு, நம்ம கல்ச்சர் போட்டதுக்கு அப்புறம் 1000 கிலோ 500 கிலோ வந்துட்டு இருக்கா ஸ்டேபிளா வந்துட்டு இருக்குன்னா டோசேஜ வந்து நம்ம கம்மி பண்ணிடுவோம் வர அப்கமிங் மந்த்ஸ்ல. புரியுதுங்களா? இப்போ சேம் 100 kg ஒரு மெட்டீரியல் வந்து ஒரு மாசம் யூஸ் பண்றது 1.5 மாசம் 2 மாசம் 3 மாசம் குறைச்சு போயிடலாம். குறைக்கணும். எப்படி என்ன அதுல கெமிக்கலா என்ன அது? பயோ கல்ச்சர் சொல்லுவாங்க சார். பயோ கல்ச்சர் பாக்டீரியா. சரிங்களா, பாக்டீரியா வந்து நாங்க அந்த டேங்க்ல போட்டுருவோம். அதை போய் உள்ள இருக்கிற லோடு இருக்கு பாத்தீங்களா, சிஓடி லோடு, ஆயில் அண்ட் கிரீஸ், ஸ்லட்ஜ், அதெல்லாம் சாப்பிட்டு டீக்ரேட் பண்ணும். ஓ, டிசால்வ் ஆனது எல்லாத்தையும் சாப்பிடுறோம். ஆமா, சாப்பிடலாம். மெக்கானிசமே இருக்கு. எப்படி இது வர்க் ஆகும், என்ன எங்க ஆகும்னு பெரிய மெக்கானிசம் இருக்கு. அது ஏதாவது நீங்க எங்களுக்கு டெமோ பண்ணுவீங்களா? டெம் சார், இது என்ன எலக்ட்ரானிக் இல்ல இல்ல சிம்பிளா எப்படி அதை 2 lakhs பண்ணும்போது நம்ம அதெல்லாம் எது பாஸுக்கு நான் சொல்லணும் இல்லையா? அதே மாதிரி வந்து பாராமீட்டர்லாம் கேட்டாங்க. நான் கொடுத்தேன். அவங்க என்ன டோசேஜ் கொடுத்தாங்களோ வந்து ஒரு நாளைக்கு வந்து 250 கிராம் வந்து போட சொன்னாங்க. போட்டோம். அதுக்கப்புறம் அதுவும் வரல. அப்புறம் 500 கிராம் போட சொன்னாங்க, அதுவும் போட்டோம் வரல. அந்த மாதிரி வரல ரிசல்ட். அது கிட்டத்தட்ட ஒரு 25,000 ரூபாய் தான் செலவு பண்ணோம், அதுக்கே ரிசல்ட் வரல. அப்புறம் விட்டுட்டோம். அது மாதிரி நீங்க இப்ப நீங்க சொல்றது அதிகமா இருக்கு பட்ஜெட்டு சார். இப்ப பாத்தீங்கன்னா நீங்க வந்து மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா நிறைய கல்ச்சர்ஸ் இருக்கு சார். உங்களுக்கு வந்து 50 ரூபா இருந்து ஸ்டார்டிங் ரேட்டு, 50 ரூபாய் வரைக்கும்
அது எப்படி, அது எப்படி தெரியும் உங்களுக்கு? அதாவது ஏதாவது அதுக்கு ஏதாவது இன்டர்நேஷனல் லேப் சர்டிபிகேட் ஏதாவது இருக்கா அதுக்கு? அந்த மாதிரி சார் இருக்கு சார், அதெல்லாம் இருக்கு, நம்ம தரோம் உங்களுக்கு, அதான் எல்லாம் வாங்கி வச்சிருக்கோம். நம்ம மேடமே வந்து டைரக்டர் தான், அதோட இன்னோவேட்டர். அவங்க வந்து பிஎச்டி பண்ணிருக்காங்க, டிஎன்ஏ தெரியுங்களா, தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி. தமிழ்நாடு அக்ரிகல்ச்சரா? தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி, டிஎன்ஏயு. தமிழ்நாடு அக்ரி, அதான் நான் கேட்டேன் அவர்கிட்ட, அக்ரிகல்ச்சர்ல வந்து பிஎச்டி பண்ணிட்டு எப்படி வேஸ்ட் வாட்டர் ட்ரீட்மெண்ட்டுக்கு பேக்கப் கொடுக்க முடியும் சார்? அவங்க வந்து பிஎச்டி வந்து என்விரான்மெண்டல் சயின்ஸ்லயும் பண்ணிருக்காங்க, அக்ரிலயும் பண்ணிருக்காங்க, ரெண்டுத்திலயும் பிஎச்டி பண்ணிருக்காங்க. ஜேர்னல்ஸ் நிறைய பப்ளிஷ் பண்ணிருக்காங்க, இன்டர்நேஷனல் ஜேர்னல்ஸ் எல்லாம். அது வந்து அவங்களுடைய ஓன் ப்ராடக்ட் தான், யாரையும் நீங்க வந்து வாங்கி விக்கல, ட்ரேடர் கிடையாது. நாங்க உங்களுக்கு முதலாளி கேப்பாரு கண்டிப்பா. இதுல கேரண்டி அப்படிங்கிற பார்த்தனா உங்களுக்கு கல்ச்சருடைய செல்ஃப் லைஃப் தரும், அது வந்து ஒரு வருஷம் வரைக்கும் அவங்களோட சிஸ்டம்ல இருக்கும் சரிங்களா. அதுக்கப்புறம் நீங்க சின்ன டாப் அப் மாதிரி பண்ணிட்டீங்கன்னா அது மறுபடியும் சிஸ்டம்ல இருக்கும், சிஸ்டம்ல இருக்கும். எனக்கு ஒர்க் பண்ண பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க மாட்டதான் எனக்கு தேவை, சிஸ்டத்துல இருக்கு. இப்ப என்கிட்ட நீங்க சொல்றீங்க சரிங்களா, வண்டி வாங்க வந்திருக்கீங்க, வண்டி வாங்காமலே பண்ணணும்னா எப்படி நீங்க சொல்லிடுறேன் இல்லையா? வண்டி வாங்கும் போது என்ன சார் நீங்க சார் குடுக்குறாங்க சார், டெஸ்ட் டிரைவ் குடுக்குறாங்க. அப்ப என்னதான் நம்ம வந்து மைலேஜ் ஒரு 60 கிலோமீட்டர் குடுக்கறோம்னு சொன்னாலும் எல்லாமே 60 தருதுங்களா சொல்லுங்க அப்போ? இல்ல அது தப்பு, அது கூட குறைச்சல இருக்க தான் செய்யும். ஆமா, அப்புறம் இந்த மாதிரி ஓட்டாங்க, அதையும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டீங்க நீங்க. நாங்க எங்க பண்ணிட்டு இருக்கோம் ரெஃபரன்ஸ் தான் தரோம், நீங்க ஃபோன் பண்ணி பேசலாம் சரிங்களா, பேசிட்டு என்னங்க வாங்கலாமா இருக்காது? கர்நாடகா இல்ல சார், இது வந்து குஜராத்ல இருக்கு சரிங்களா. கிட்டத்தட்ட 4 யூனிட் வச்சிருக்காங்க அவங்க, பிளான் கெபாசிட்டி வந்து 25 MLD, உங்களுக்கு வெறும் 420 KL தான், ஒண்ணுமே இல்ல. அவங்களே நம்ம கிட்ட தான் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நான் ஒரே ஒரு கேள்வி கேக்குறேன், ஒரு பிளான்டோட யூனிக்னஸ் வந்து கெபாசிட்டிய வச்சியா இல்ல பாராமீட்டரை வச்சு வேல்படுமா? இல்ல சார், நான் சொல்றேன் உங்களுக்கு. நீங்க ஒரு ஒரு ரிப்ளை கொடுக்குறீங்க, பிளான்ட் கெப்பாசிட்டி அதோட வந்து பேராமீட்டர்ஸ் ஸ்பெசிஃபிகேஷன் வச்சு வேறுபடுமா இல்ல அதோட கெப்பாசிட்டி வச்சு வேறுபடுமா? ஈவன் 10 KL கூட உங்களால ரிசல்ட் கொடுக்க முடியாது சார். உங்களுக்கு எதுக்கு இது எக்ஸாம்பிள் சொன்னா, நான் பிளான்ட் இதை பண்ண சொல்ல கிடையாது, இவ்வளவு பெரிய ஹியூஜ் கெப்பாசிட்டி வேஸ்ட் வாட்டர் வந்து ஈஸியா. அவங்களோட வாட்டர் கேரக்டரிஸ்டிக்ஸ் என்ன, சிஓடி என்ன, பிஓடி என்ன, டிஎஸ்எஸ் என்னன்னு அது தனியா பாக்கணும் சார். அதுக்கு ஏத்த மாதிரிதான் நாங்க டிசைன் பண்ணிருக்கோம்.